ஃபஸ்ட்டு கெண்டை மாட்டிருக்கு. ஃபிஷிங் அலோன் தமிழ். பாருங்கள் இந்த இடத்த. நம்ம மீன் பிடிக்க வந்திருக்க இடம் இங்கே தான். இன்றைக்கி மிகப்பெரிய கம்மா இது, கடல் மாதிரி தெரியுது. இன்றைக்கி நம்ம புதுசாக இங்கே வந்து பால் செட் போடலான்னு வந்திருக்கோம். தூண்டில்லாம் போட்டு எப்போதும் பிடிப்போம். இன்றைக்கி நம்ம புதுசாக பால் செட் போடலான்னு வந்திருக்கோம். அதுக்கு ஃபீடு எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம ஓனாகவே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் பால் செட்டு. எப்படி இன்றைக்கி எதுவும் கிடைக்குதான்னு பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ பெரிய கம்மாயாக இருக்குன்றது. நமக்கு பால் செட் போட்டு பழக்கம் இல்லை. நம்ம எப்போவுமே ஹுக்கு வச்சு மண்புழு வச்சு தான் பிடிப்போம். இன்றைக்கி பால் செட் போட்டு பிடிக்கலான்னு வந்திருக்கோம். பால் செட்லாம் நானே ரெடி பண்ணிட்டேன். இது மாதிரி ஒரு வீடியோஸில் பார்த்து நானே ரெடி பண்ணியிருக்கேன். ஃபீடு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி நம்மளுக்கு வந்து ராசி இருக்குண்டு. ஃபஸ்ட்டு காஸ்ட் பண்ணிக்கலாம். ரீலு ராடு எல்லாமே வச்சு எவ்வளோ லாங்காக முடியுமோ அவ்வளோ தூரம் எறியலாம். கொஞ்சம் பக்கத்தில் இருந்துச்சு, ஏன்னா நம்மளுக்கு அந்தளவு எக்ஸ்பீரியன்ஸ். இப்படி ஒரு இடத்துல ப்ளேஸ் பண்ணிடலாம். நம்மளோட இதையும் காஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து தனியாக நானே செட் பண்ணது. நல்லா போய் விழுந்துருச்சுங்க. ஏதோ இழுக்குது மாட்டிருக்கு. ஏதோ ஒன்று மாட்டிருங்க. சவுண்டு பாருங்கள், விருன்னு இழுத்துட்டு போதுங்க. ஆமாம், அப்படி ஏதோ இழுக்குதுங்க, லேசாக இழுக்குது. மீன் இருக்குது. ஸ்பீடாக இழுக்கக்கூடாது, ஸ்லோவாக தான் நம்ம வந்து இதை வந்து மெதுவாக கொண்டு வரணும். ஸ்பீடை இழுத்துட்டு அது நம்ம ஃபோர்ஸை காட்டி நம்மள வந்து அத்துட்டு ஓடி போகும். வருது மீன் வந்துக்கிட்டே இருக்குது. லைட்டாக இழுக்குது. நம்ம இழுக்க தெரியுது எனக்கு மீன் இருக்குது. என்னால் ஃபீல் பண்ண முடியுது மீன் இருக்குன்றத. பக்கத்தில் வந்துருச்சு. இது ஒரு இதுங்க, ரோகுவோட குட்டி இது. தெரியா ரோகு எப்படி பால் செட் ஹுக்காக இருக்குன்னு பாருங்கள். அது அப்படியே ஏதோ ஒரு இடத்துல மண்டையில் என்ன குத்திட்டு. எடுத்து நம்ம கொண்டு வந்து சாக்கில் போட்டலாம். நீங்கள் வலை எடுத்துகிட்டு வரல, அடுத்து காசு பண்ணிக்கலாம். கொஞ்சம் டைட் ஏற்றிட்டு, ஏன் வெயிட் பண்ணுறதுன்னா அது போய் செட்டில் ஆகணும். அடியில் வேறு இடத்துல போய் செட்டில் ஆன பின்னாடி நம்ம கொஞ்சம் டைட்டாக வச்சு நம்ம ஒரு குச்சியில் அந்த வாட்டுக்கு நட்டு வச்சுக்கலாம். மீன் மாட்டிச்சுன்னா வாட்டுக்கு ரோல் ஆகும், சவுண்டு கேட்கும். நம்ம வந்து அதை வந்து அந்த நேரம் வந்து எடுத்துடணும். அதை லைட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஒன்று அடிச்சிருச்சுங்க. ரெண்டாவது மீன் அடிச்சிருச்சுங்க. பார்த்து மெதுவாக அப்படியே இழுத்து, மீன் போகிற போக்கிலே தான் நம்ம போகணும். மீன் சைடாக போச்சுன்னா நம்மளும் அந்த சைடே போயிடணும். இது வந்துகிட்ருக்கு, மீன் பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. வந்துருச்சுங்க. கொஞ்சம் பெரிய சைஸுங்க. இது எப்படியும் 3/4 கிலோ இருக்குங்க. பரவாயில்லையே, நம்ம கிடைச்சிருச்சு.
இதுவும் பாருங்கள் அதே பிளேஸில் மேலே தான் மாட்டிருக்கு, வாயிலெலாம் மாட்டல, மேலே தான் மாட்டிருக்கு. அது விளையாடும்போது மொத்தமாக வந்து சாப்பிடும், அந்த இறைய சாப்பிடும்போது அந்த ஹுக்கு மிதந்துக்கிட்டு இருக்கும், அதில் அப்படியே மாட்டிக்குங்க. இதாக ஒன்று நல்ல மீன், சைஸான நல்ல பெரிய மீன். வேறு இதை எடுத்து நம்ம வந்து நம்மளோட இதில் போட்டலாம். 2 மீனாக கிடங்க, உள்ள கிடங்க. போட்டில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு இதாக இருக்குது, பெரிய மீன் மாதிரி தெரியல. பார்ப்போம் என்ன மீனுண்டு. பக்கத்தில் வருது. பெரிய மீனாக நம்மளுக்கு ஃபோர்ஸ் தெரியும், லைட்டாக தான் தெரியுது. சின்ன மீனாக தான் இருக்கும்ல, என்ன மீனாக இருக்கும் பார்ப்போம். பக்கத்தில் வந்து வந்துடுச்சுங்க. இது ஒரு ஜிலேபி மீன், சின்ன சைஸ் ஜிலேபி மீன். அது ஹூக்காயிருக்கு பாரு. இது எக்குத்தப்பா என்கிட்ட மாட்டிருக்குங்க. அதெல்லாம் கடிக்கணும்னு மாட்டதில்லை, எல்லா மீனுமே ஏதாவது ஆட்டோமேட்டிக்காக மாட்டுறது தான். எடுத்துக்கி போட்டலாம். இங்கே வருங்க ஒரு மீன். டேங்க் கிளீனர் வேஸ்ட் ஃபிஷிங் முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி அடித்த மீன் பார்த்தீங்கன்னா என்ன, ஃபஸ்ட்டே நம்ம பழப்பட்டில் 2 ரோகு மாட்டு, ஒரு பெரிய ரோகு ஒரு சின்ன ரோகு, 2 ரோகு தாங்க நம்மளுக்கு மாட்டு. ஃபஸ்ட் டைம் நான் இன்றைக்கி பரவாயில்லைங்க, நம்ம ட்ரை பண்ணது நல்லா சக்ஸஸ் ஆகிருக்கு. பால் செட்டில்